லைன் 5 மெட்ரோ செயின்ட் தாமஸ் மவுண்ட் டு ஷோலிங்கநல்லூர் இந்த செக்ஷனோட கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரோக்ரஸ் எப்படின்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம வந்து செயின்ட் தாமஸ் மவுண்ட் டு ஆலந்தூர் தனியாக, அப்புறம் ஆலந்தூர் டு கோயம்பேடு பார்த்துட்டோம். ஸோ இப்போ இந்த சைட் பார்க்குறோம், இங்கே ஓஎம்ஆர் சைடில் எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்குன்னு பார்த்தோம். இப்போ நம்ம நிற்கிற இடத்து மேலே இருக்கிறது வந்து MRTS ஓட அலைன்மெண்ட். அவங்க MRTS கேர்டர்ஸு, அதுக்கு மேலே ஒரு லெவல் ஆஃப் கேர்டர்ஸ் இருக்கும். அதுதான் லைன் 5 கேர்டர்ஸு. ஜஸ்ட் ஒரு 500 மீட்டருக்கு வந்து டபுள் டெக்கராக போகும் இந்த செக்ஷன். இதில் MRTS ஒர்க் வந்து ஒரு 15 வருஷமாக நடந்து, ஆக்சுவலி ஒரு 2 வருஷம் முன்னாடியே முடிஞ்சது. இப்போது இந்த லைன் 5ஓட மெட்ரோ ஒர்க் வந்து ஒரு லாஸ்ட் 6 மந்த்ஸில் கொஞ்சம் முடிஞ்சிருக்கு. MRTS ஆக்சுவலி இந்த செக்ஷனில் வந்து ட்ரையல் ரன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அது கூட வீடியோஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க லோட் டெஸ்டிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எலக்ட்ரிக்கல் அண்ட் ட்ராக் ஒர்க்கெல்லாம் ஃபுல்லி கம்ப்ளீட்டட். நெக்ஸ்ட் மந்த் அது கமிஷன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த லைன் 5ல இன்னும் கொஞ்சம் கேர்டர் ஒர்க்ஸ் இந்த சைடில் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. பட் அவங்க அது MRTS வந்து அதுக்காக ஸ்டாப் பண்ண நினைக்கிறேன். தே ஆர் கோயிங் ஹெட் வித் ஆப்ரேஷன்ஸ் நினைக்கிறேன், MRTS ஆப்ரேஷன்ஸு.